ஏய், சோத்தா போடு, சாப்பிட்டு வெளியே கிளம்பணும். என்ன நீ பழைய சோறு? தொட்டுக்க பச்சை மிளகா மோர் மிளகா என்ன வைக்கலாம் இல்ல? பச்சை மிளகா மோர் மிளகாவா? சிக்கன் மட்டன் மீன் ஏதாவது கேளுடா. இப்படின்றதுக்குள்ள தரமான ஒரு ஐட்டத்தை இருக்கிறேன். இப்படின்றதுக்குள்ள எங்க காமி இது இதுவா இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் நான்வெஜ் பிக்கிள். இந்த காம்போ பேக்ல சிக்கன் பெரி பெரி பிக்கிள், மட்டன் மான்ஸ்டர் பிக்கிள், ஃபிஷ் சீ ஸ்பைஸ் பிக்கிள், ப்ரான் ஃபியூஷன் பிக்கிள். இது நீங்க பழைய சாதம், பிளெயின் ரைஸ், வெரைட்டி ரைஸ், இட்லி, தோசை, சப்பாத்தி, ஈவன் பிரெட்டுக்கு கூட பெர்ஃபெக்டான சைட் டிஷ்ஷா இருக்குங்க. இதை நீங்க நார்மலான நான்வெஜ் பிக்கிள் நினைக்காதீங்க. ஸ்பெஷலான குண்டூர் மிளகால செஞ்சதுங்க. செம ஸ்பைசியா தரமான டேஸ்ட்ல இருக்கும். ட்ரை பண்ணுங்க. நல்லா இருக்கா? செம்மையா இருக்கு. நீங்க நான்வெஜ் லவர்ஸ் அப்படின்னா கண்டிப்பா பிக்கிள் ஃபிஷ் ட்ரை பண்ணணும். காம்போவா இல்ல இண்டிவிஜுவல் வெரைட்டிஸாவா ஆர்டர் பண்ணிக்கலாம். மறக்காம இப்பவே ஆர்டர் பண்ணுங்க.